வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, நெல் அறுக்கும் இயந்திரம் பார்த்தீங்கன்னா காடு ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால ஒரு வீல் மட்டும் நல்லா ஃபுல்லாக இறங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை எப்படி மீட்கிறதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஜேசிபி கொண்டாந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க நண்பர்கள். நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த வீல் சைடும் பக்கத்துலேயே கொஞ்சம் குழி பறித்து வெளியே வந்தெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு சாயந்தரம் ஒரு 7 மணி இருக்கும். ஃபுல்லாக இருட்டு கட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. வெளிச்சமும் தெரில. நண்பர்களை ஃபுல்லாக ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா பாதி அறுக்காமல் இருக்குது நெல்லெல்லாம். இப்போ ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாப்புல நம்ம நண்பர். அந்த சூரிய பிரகாஷ் இது மாதிரி எங்கே செயல்கள் நடந்தாலுமே அவர் போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம இந்த ஏரியாவில் நல்ல நண்பர் அவர். எல்லா விஷயத்தையும் நல்லா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ இந்த சைடு என்னென்னா குழி பறிச்சுட்டு ஜேசிபி இயந்திரத்தை கட்டி இழுத்தோம்னா வெளியே வந்துடுன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நம்ம நண்பர்கள். பாருங்கள், இப்போ அந்த சைடு குழி பறித்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி மேலே விளாட்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ரோப் கட்டி ஜேசிபி அந்த பக்கெட்டில் கட்டி இழக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க நம்ம நண்பர்கள். ஃபுல்லாக நம்ம பார்த்திங்கன்னா மணி ஒரு 7:30 மணி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக எல்லாமே இருட்டாக இருக்கிறதுனால ஒன்றுமே சரியாக தெரியல. வீடியோ கிளீனிங்ஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சாரி மன்னிச்சுங்க. இப்போ ரோப் கட்டி சரி இழுத்தெல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்திங்கன்னா ரோப் சின்னதாக தான் இருக்குது. வெளியே வருமானம் ரொம்ப முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கெட்டில் ரோப் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியாவது ட்ரை பண்ணி இன்றைக்கி வெளியே எடுத்துடலாம். ஏன்னா பாதி நெற்கள் அதிர்த்து இன்னும் பாதி இறக்காமல் இருக்குது. ட்ரை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நண்பர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் அந்த இடத்துல இறக்குறோம். எல்லாமே ட்ரை பண்ணி முயற்சி பண்ணி இழக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வருது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்குள்ளே அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கட்டரை செவுத்துறாங்க. செவுறு முட்டு செவுத்தோரத்தில். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் வியூ எப்படி மாட்டின்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி மறுபடியும் இலக்க ட்ரை பண்ணுறாங்க. வீடியோ ஒரு சைடு ஒரு கேமரா வச்சு தான் எடுத்துக்கிறேன். அதனால் அவங்களுக்கு ஒன் சைடு தான் காட்ட முடியுது. பார்த்திங்கன்னா திருப்பி இலக்க ட்ரை பண்ணுறாங்க. அந்த பக்கத்தில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துகிட்டே இருக்குது திருப்பி எப்படி சொல்லி. டப்புன்னு ரோப் கட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ரோப்பு சின்னதாக இருக்க முன்னாடி ரோப் கட் ஆகிடுது. கொஞ்சம் ட்ரை பண்ணுறாங்க அவங்க நம்ம நண்பர்கள் ஆலோசனை பண்ணி எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ எதனால் வெளியே வரலைன்னு இப்போ அந்த காட்சி பார்த்துருக்குறீங்க. வீலு பார்த்திங்கன்னா பெரிய வீலு நெல் இருக்கிற மிஷினுக்கு. பாருங்கள், அந்த சைடில் காரையில் முட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் அந்த காரில் அந்த சைடில் இழுத்தா முட்டுது. வீலும் பார்த்திங்கன்னா அரை வீலு பாதி வீலு ஃபுல்லாக இறங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதனால் ஃபுல்லாக வெளியே வர மாட்டேங்குது. இவங்களும் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. கல் போட்டு அடித்து மேலே போட்டு ஃபுல்லாக வெளியே வரக்கு ட்ரை பண்ணி ஆனால் செவுத்தில் முட்டிங்க ஃப்ரெண்ட்.